ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஹெல்த்தி லைஃப் ஜாய் சேனல். நான் தான் உங்கள் ஸ்வாதி பேசுகிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சித்த குறிப்புகளில் சளி, இருமல், ஆஸ்துமா இதுக்கான ட்ரீட்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். சளிலேயே நிறைய வகை இருக்குது. கபம்னு சொல்லுவாங்க. கபம்னா சளி வந்து கட்டியாக இருக்கிறது, அதை வந்து க்யூர் பண்ணி அனுப்புறது. அப்புறம் வந்து நெஞ்சு சளி, ஜலதோஷம், அதாவது பேசிக் ஆரம்பிக்கிறது ஜலதோஷம். அப்புறம் வந்து அந்த மாதிரி நல்ல கிராணி, குன்மம், கப நோய்கள், அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் எப்படி சொல்றது, சளியிலேயே நிறைய வகை இருக்கு. இருமல், சளி, ஆஸ்துமான்றது அதோட எக்ஸ்ட்ரீம் தான் ஆஸ்துமா. அதுக்கு அடுத்த எக்ஸ்ட்ரீம் வந்து டியூபர்குலோசிஸ், அதாவது டிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான இது பார்க்கலாம். கபம் உடைந்து, கபம் அதாவது கட்டு சளி உடஞ்சி வெளியேறணும், கரைஞ்சி வெளியேறணும்னா அதுக்கு கலவை கீரைன்னு சொல்லிட்டு ஒரு கீரை இருக்கு. அதை வாரம் 2 தடவையாவது சாப்பிடணும். அதுக்கப்புறம் எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அந்த சளி வந்து எலும்பையே வந்து டேமேஜ் பண்ணுமா. அதுலேருந்து க்யூர் பண்ணணும்னா புறால் இலைன்னு ஒரு இலை, அந்த இலையை நல்லா பவுடர் பண்ணி அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அப்புறம் சங்கிலி, தூதுவளை, இது ரெண்டுத்தையும் பசும்பாலில் அரைச்சி ரெகுலராக சாப்பிட்டா சளிக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் அது. அப்புறம் அழிஞ்சல் இலைன்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்கு. அதை 1 கிராம் எடுத்து காலையில் 1 ஸ்பூன், மதியம் அதாவது ஈவினிங் 1 ஸ்பூன் ரெகுலராக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கருந்துளசி இலையை எடுத்து நல்லா ஜூஸ் பிழிஞ்சி 3 நாள் 2 வேளை கம்பல்சரி, அதாவது மார்னிங் ஈவினிங் 2 வேளை 3 நாள் கம்பல்சரி சாப்பிட்டோம்னா கம்பல்சரி நமக்கு அந்த நார்மலாக எல்லாருக்கும் இருக்க சளி வந்து கன்ஃபார்மாக சரியாயிடும். அதுக்கப்புறம் சுண்டைக்காய் ரெகுலராக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சிறுங்குறிஞ்சா வேர் சொல்லிட்டு நம்ம சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும். அதை வாங்கி அதோட பொடியை எடுத்து வெந்நீரில் சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்டோன்னா சளிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் விழுதி இலைன்னு ஒரு இலை இருக்கு. அதோட ஜூஸ் எடுத்து நல்லெண்ணெயில் காய்ச்சி, நல்லெண்ணெயோடு சேர்ந்து கொதிக்க விட்டு அதை வந்து தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். குளிச்சோன்னா அந்த சளி, மண்டை சளின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறம் துளசி ரசம், இஞ்சி ரசம், இந்த மாதிரியான இலைங்கள்ல ரசம் வச்சு சாப்பிடலாம். அது வந்து நார்மலாக பேசிக்காக பிடிக்குது இல்லை, மழையில் நனைஞ்சதுனால ஜலதோஷம், அதுக்கெல்லாம் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் அது. அதுக்கப்புறம் ஆஸ்துமா, ரொம்ப ஹெவியாக இருக்க ஆஸ்துமா கூட நொச்சி இலை, மிளகு, லவங்கம், பூண்டு இதெல்லாம் நல்லா வாயிலே வச்சு நம்ம உமிழ் நீரோட நல்லா மென்று சாப்பிட்டோன்னா ஆஸ்துமாக்கு இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட். அப்படியே வந்து படிப்படியாக டிக்ரீஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நத்த சூரி இலைன்னு ஒரு இலை இருக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா அதான் சொல்கிறேன்ல, அந்த கீரை வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க எல்லாம் சொன்னால் அவங்க எடுத்து வந்து தருவாங்க. அதை வந்து ஜூஸ் எடுத்து 15 ml அளவுக்கு எடுத்து காலையிலையும் ஈவினிங்கும் சாப்பிடணும். அப்புறம் வந்து துளசி இலையை அப்படியே சாப்பிட்றதுக்கு காரம் பிடிக்காதுன்னா அவிச்சு அந்த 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 தண்ணியை, அதாவது டீ மாதிரி போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி, அது இப்போல்லாம் ஜென்ரலாக எல்லாருமே வந்து க்ரீன் டீ அந்த மாதிரி சாப்பிட்றதுலேயே இந்த துளசியும் சேர்த்து சாப்பிட்றோம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் பொடுதலை, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது துவையெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி இதுங்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி துவையில் அரைச்சி நெய் ஊற்றி இதோடு சேர்த்து பிணைஞ்சி சாப்பிட்டோன்னா, பசு நெய்யாக இருக்கணும், பிணைஞ்சி சாப்பிட்டோன்னா அது நல்ல நெஞ்சு சளியெல்லாம் சரியாக போகும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே வந்து பாலுன்னு சொல்லும்போது பசும்பாலோ, நெய்ன்னு சொல்லும்போது பசு நெய்யோ யூஸ் பண்ணோன்னா அந்த நம்மளோட மருந்துங்களோட பவர் வந்து குறையாம அதை வந்து பெருக்கி கொடுக்கும். அப்புறம் சளினால ஜுரம் வரும்ல, அதுக்கு வந்து முசு கையிலன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தோசை மாவோட கட் பண்ணி போட்டு தோசை சுடலாம். அப்புறம் ஆடாதொடையோட இலை ஜூஸை எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அது வந்து ரொம்ப, அது ஆடாதொடைன்றது எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நம்ம எங்கே போய் தேட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் காசம்னா அதான் டிபி, அதுக்கும் ஆடாதொடை இலை கஷாயத்தை எடுத்து தேனில் இது பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் விஷ்ணு கிரந்தி பொடின்னு ஒரு பொடி இருக்கு, அதை வெந்நீரில் சேர்த்து குடிக்கலாம். இருமல், வறட்டு இருமல்லாம் இருக்கும்ல, மூச்சு வாங்குறது, வறட்டு இருமல் இருக்கும், அதுக்கு வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் இது. அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி, அரிசி, திப்பிலி இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை இருக்குல்ல, அதை வந்து ரெகுலராக சமைச்சு சாப்பிடலாம். அப்புறம் மிளகும், ஒப்புக்கல்ல, அதான் பொட்டுக்கல்லன்னு சொல்லுவோம்ல, அது ரெண்டுத்தையும் பவுடர் பண்ணி வச்சுட்டு 3 வேளை 1 ஸ்பூன் சாப்பிடலாம்.
அப்புறம் வல்லாரையை வந்து பொடி பண்ணிட்டு, தூதுவளையை பொடி பண்ணிட்டு ரெகுலராக பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் அரைநெல்லிக்காய் டெய்லி 1 மினிமம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கற்பூரம் சேர்த்து சுட வச்சு நெஞ்சில் தடவலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரெகுலர் நம்ம வீட்டில் பாட்டிங்கெல்லாம் செய்கிற விஷயம்தான். அப்புறம் பசுந்தயிர் ரெகுலராக பசுமாட்டு தயிர் சாப்பிடல சேர்த்துக்கலாம். அது வந்து சளி கம்பல்சரி பிடிக்காது, நம்ம நெஞ்சு சளியை வெளியேற்றும். அதாவது தயிர் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம தயிரை வந்து சளி பிடிக்குதுன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சளியை வெளியேற்றுறது தான் நமக்கு சளி பிடிக்காது. அதனால அதுக்கு பயப்படாம நம்ம தயிர் எடுத்துக்கலாம். பசும் தயிராக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வெண்டைக்காய், முத்தின வெண்டைக்காவை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதோட ஜூஸ் குடிக்கலாம். அதெல்லாம் கோல்டே கிடையாது, அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் இஞ்சியும் சர்க்கரையும் சேர்த்து இஞ்சி மரப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்மளாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இல்லை இஞ்சி மரப்பா கடையில் வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சுண்டைக்காய் உப்பு நீரில் ஊற வச்சு, சுண்டைக்காய் வத்தல்னு சொல்லுவோம்ல, உப்போட சேர்த்து அப்படி சாப்பிடலாம். அப்புறம் சிறுங்குறிஞ்சா வேர் சொல்லிட்டு ஒரு வேர் இருக்கு, அதோட பொடி, அப்புறம் திரிகடுக பொடி, இது ரெண்டுத்தையும் சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி வெதுவெதுப்பான நீரில் போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் கண்டங்கத்திரி வேர், ஆடாதோட வேர், திப்பிலி கஷாயம், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி கஷாயம் சேர்த்து ஒரு 50 ml அளவுக்கு ரெகுலராக ஒரு 3 நாள் 5 நாள்னு குடிக்கலாம். அதுக்கப்புறம் தூதுவளை பழம் இருக்குல்ல, தூதுவளத்தோட பழம், அதை வந்து அந்த புகை பிடிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ அதான் என்ன சொல்கிறது, சுடுதண்ணிலாம் வச்சு பெட்ஷீட்லாம் கவர் பண்ணி நம்ம பிடிப்போம்ல, அந்த மாதிரி அதை போட்டு பிடிச்சா கூட நமக்கு சளி சரியாயிரும். அப்புறம் வெள்வை இலை, அதோட பொடி, அந்த இலையோட பொடி, அது டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். அப்புறம் அரைக்கீரை நெய் சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். மருதம்பட்டை, செம்பருத்தி பூ, இது ரெண்டுத்தையும் கஷாயம் போட்டு கண்டினியூஸாக 48 days சாப்பிட்டோன்னா எப்பயுமே நமக்கு அது ஹார்ட், இந்த சளினால ரொம்ப இருமிக்கிட்டே இருக்கனால நெஞ்சு வலி வரும் ஒரு சிலருக்கு, அந்த ஹார்ட்டோட ப்ராப்ளம் எல்லாமே க்யூர் ஆயிரும். என்னன்னா மருதம்பட்டியும் செம்பருத்தி பூவும் 48 days ரெகுலராக எடுத்துக்கணும். அப்புறம் பிரமத்தண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இலை, அந்த பொடி, அப்புறம் அதோட விதை பொடி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தேனில் குழச்சி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஆஸ்துமாக்கு வந்து ரொம்ப ஹெவி ஆஸ்துமாக்கு வந்து பிரம்மதண்டு சம்மூலன்னு விற்கிது, அதை மூணு அரிசி அளவுக்கு எடுத்து அது ரெகுலராக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். மாதுளம்பூ பொடி, பனக்கற்கண்டு காலையிலையும் சாயந்தரமும் ஒரு தேக்காண்டி, அதாவது பெரிய ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்லாம். அப்புறம் சோடா உப்பு தண்ணீரில் கலந்து குடிக்கலாம், அது ரொம்ப வறட்டு இருமலாக இருக்கிறதுக்கு உடனே தீர்வு கொடுக்கும். அப்புறம் இஞ்சியும் மாதுளம்பழத்தையும் ஜூஸ் எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், அதுவும் இருமலுக்கு தான். இஞ்சி, வெள்ளருக்கு பூ, மிளகு சேர்த்து கஷாயம் செஞ்சு குடிக்கலாம். அப்புறம் இஞ்சி ஜூஸும் மாதுளம்பழம் அதோட ஜூஸும் சேர்த்து தேனில் கலந்து சாப்பிட்லாம். இல்லாட்டி இஞ்சியும் எலுமிச்சஞ்சாரும் குடிக்கலாம், இல்லை இஞ்சியும் துளசியும் சேர்த்து குடிக்கலாம். இல்லை முள்ளங்கி ஜூஸும் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் அது வந்து தலைவலி, தலையில் இருக்க அதான் மண்டை சளின்னுவாங்க, அதெல்லாம் சரியாகும். அப்புறம் மாதுளம்பழம் ரெகுலராக மாதுளம்பழம் சாப்பிட்லாம், சளி பிடிக்காது. அப்புறம் வில்வ இலை, அதை நல்லா மென்று முழுங்கிட்டு சுடுதண்ணி குடிக்கலாம். அப்புறம் சீரகத்தை பொன் வறுவலாக வறுத்து அது எப்பயுமே நம்ம சாப்பிட்றது கல்கண்டோட மிக்ஸ் பண்ணி நல்லா சாப்பிட்லாம், பொடி பண்ணி கல்கண்டோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். அப்புறம் அதிமதுரை பொடி, அதை வந்து வாயில் நல்லா மென்று சாப்பிட்லாம். அப்புறம் மிளகும் சும்மா நமக்கு சாப்பிட்ணும் தொண்டை கரகரன்னா ஒரு 4 மிளகை போட்டு மென்று முழுங்கலாம். அப்புறம் சுண்டைக்காய், ரெகுலராக சுண்டைக்காய் சாப்பிட்ணும். நொச்சிப்பூ வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் குளித்தோன்னா, நல்லா சூடாக வெதுன்னு தண்ணியில் குளித்தோன்னா அது இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸ் நிறைய இருக்குது. ஏதாவது 1 2 நம்ம பண்ணால் கூட நம்ம சளி